எல்லோருக்கும் வணக்கம். பிரேஸ் தி லார்ட். நம் மீட்பெரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். நம் கர்த்தர் நல்லவர். அவர் மகா கிருபையும் இரக்கமும் தயவும் அன்பும் உள்ளவர். அவர் எங்கள் ஒவ்வொருவரையும் நேசிக்கிறார். எல்லா மக்களும் மனம் திரும்பி மன்னவன் இயேசு காட்டிய வழியில் நடப்பதன் மூலம் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் பிதாவாகிய தேவனுடைய சித்தம். அதனால் நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, தேவனுடைய வார்த்தையாகிய இயேசுவை அறிந்து உணர்ந்து அவர் காட்டிய வழியில் நித்தமும் நடவுங்கள். நிச்சயமாகவே நித்திய ஜீவன் உண்டு. இதுதான் சத்தியம். உங்கள் எல்லோருக்கும் ஒரே தேவன் இருக்கிறார் என்பதை குறித்து பார்ப்போம். வேத வார்த்தையை ஆராய்ந்து பார்த்தால், ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். அவர் ஒரே தேவன் தான். இந்த உலகத்தில் உள்ள மக்கள் எல்லோரையும் உருவாக்கினவர் ஒரே தேவன் தான். அவர் எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இயேசுவை உலக ரட்சகராக அனுப்பியிருக்கிறார். அவரை விசுவாசித்து இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு, அதாவது மனம் திரும்பி இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போது அவர் எங்களுக்குள்ளே வந்து வாசம் செய்து எங்களை நித்தமும் நடத்துவார். தன்னோடு சேர்ந்து நாங்கள் நடப்பதற்காகத்தான் அவர் எங்களை தகுதிப்படுத்தி இருக்கிறார். ஏனென்றால் பாவம் செய்யாத மனுஷன் ஒருவனும் இல்லை. எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்கள் ஆனார்கள். எல்லோரையும் மீட்டு ரட்சிக்கும்படிதான் இயேசு ரத்தம் சிந்தினார். இயேசு பாவம் செய்யவில்லை. பாவம் செய்யாத அவர் எங்களுக்காக, உங்களுக்காக, எல்லா உலக மக்களுக்காகவும் பாவ சாயலானார். பாவத்தை போக்கும் பலியாடாக மாறினார். பாவத்தோடு வாழ்ந்து கொண்டு பிதாவாகிய தேவனோடு நாங்கள் சேர முடியாது. அதற்காகத்தான் பாவங்களை அவரே எங்களுக்காக சுமந்து தீர்த்து எங்களை மனம் திரும்பி வரும்படிதான் அழைக்கிறார். ஆதாமிடத்தில் இருந்து பாவம் வந்தது. பாவத்தின் நிமித்தம் எல்லோரும் இந்த உலகத்திலே பாவம் என்ற சிறைக்குள் கட்டப்பட்டிருக்கிறார்கள். அந்த பாவத்தின் தண்டனை மரணம். மரணத்திலிருந்து தப்புவதற்கு ஒரே வழி இயேசுதான். நானே வழி, சத்தியம், ஜீவன். என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவாகிய தேவனிடத்திற்கு போக முடியாது என்று வாக்குரைத்தவர், வாக்கு மாறாதவர். அவருடைய வார்த்தையின்படி நாங்கள் அவரிடத்தில் வந்தால் நிச்சயமாக அவரோடு இணைந்து கொள்ள முடியும். இந்த இடத்திலும் எபேசியர் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் இவ்விடமாக சொல்கிறது, எல்லோருக்கும் ஒரே தேவனும் பிதாவும் உண்டு. அவர் எல்லார் மேலும் எல்லாரோடும் உங்கள் எல்லாருக்குள்ளும் இருக்கிறவர். பாருங்கள், யாருக்கு எல்லாரும் என்று இங்கே சொல்லப்படுகிறது? இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்களுக்குத்தான் ஒரே தேவன் உண்டு. மற்றவர்கள், இந்த உலகத்திலே எத்தனையோ விதமான ஜனங்கள் இருக்கிறார்கள். தாங்களும் தேவனை பின்பற்றுகிறோம், தங்களுடைய தேவன் எங்களுடைய தேவன் என்று நினைக்கிறார்கள். ஆனால் தேவன், இந்த பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்ட தேவனை ஏற்றுக்கொள்ள விரும்புகிறவன் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டே ஆகணும். இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் போதுதான் பிதாவாகிய தேவனே அவனுக்குள் வந்து வாசம் செய்வார். பரிசுத்த ஆவியானவர் அவனுக்குள்ளே வந்து வாசம் செய்து நித்தமும் வழி நடத்துவார். இந்த உலகத்தில் எத்தனையோ வகையான போராட்டங்கள் எங்களுக்கு, உங்களுக்கு, எல்லோருக்கும் உண்டு. அந்த எல்லா போராட்டத்திலும் இருந்து ஒரு வெற்றி வாழ்வதற்காக பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள் இருந்து பலப்படுத்தி வழி நடத்துவார். பிதாவாகிய தேவன், குமாரனாகிய தேவன், பரிசுத்த ஆவியான தேவன், இந்த மூவரும் பிதாவாகிய தேவனிடத்தில் இருந்துதான் வந்தவர்கள். தேவன் ஒருவர் தான். ஆனாலும் அவர் பல விதங்களில் வெளிப்படுகிறார். இதைத்தான் நாங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். இப்பொழுது பாருங்கள், நாங்கள் ஒரு ஆள் தான். ஆனாலும் நாங்கள் சரீரத்தில் வாழ்கிறோம். ஆவி, ஆத்மா, சரீரம் இப்படி மூன்றாக பிரிகின்றன. அதே போலத்தான் தேவன் ஒருவர் தான். ஆனால் அவர் எல்லாவற்றையும் உருவாக்கின சர்வ வல்லமை உள்ள தேவன். அவர் ஒருவராக இருந்தாலும் பல கோணங்களில் வெளிப்படுகிறார். ஆதியிலே வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது. அந்த வார்த்தை தேவனாயிருந்தது. அந்த வார்த்தையான தேவன் தான் இப்பொழுது மாம்சத்திலே இயேசு என்ற நாமத்தில் வெளிப்பட்டு தன்னுடைய வழியை எங்களுக்கு போதித்திருக்கிறார். தன்னுடைய ரட்சிப்பை எங்களுக்கு தந்திருக்கிறார். அந்த ரட்சிப்பை நாங்கள் பெற்றுக்கொண்டு அவரோடு இணைந்து வாழ வேணும்.
பிதாவாகிய தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை ஆராய்ந்து கொள்ள வேணும், ஆராய்ந்து அறிந்து கொள்ள வேணும். அவர் நல்லவர், அவர் நன்மைகள் செய்கிறவர். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பிதாவாக இருந்த தேவன் செய்த காரியத்தை பாருங்கள். அவர்கள் அடிமைத்தன வீட்டில் எகிப்திலே இருந்தார்கள். அவர்களை ஒரே நாளில் விடுதலை செய்து பாலும் தேனும் உள்ள தேசத்துக்குள் அழைத்து சென்றார். பாருங்கள், அவர் ஒரு நல்லொரு வாழ்வை கொடுக்கும்படிதான் அழைக்கிறார். இப்பொழுது அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்க புத்திர சுவிகாரத்தின் ஆவியை எங்களுக்கு தந்திருக்கிறார். அதே தேவன் நேற்றும் என்றும் என்றும் மாறாதவர். அதே வல்லமை உள்ள தேவன் தான் எங்கள் மீது கொண்ட அன்பினாலே தன்னுடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் அவரையே எங்களுக்காக இந்த உலகத்திலே அனுப்பினார். அவர் எங்களுக்காக மரித்தார், எங்களுக்காக அடக்கம் பண்ணப்பட்டார், எங்களுக்காக உயிரோடு எழுந்தார். அப்படிப்பட்ட தன்னுடைய ஒரே குமாரன் என்றும் பாராமல் எங்களுக்காக உங்களுக்காக அவரை எங்களுக்கு தந்து அன்பு கூர்ந்தவர். அது எங்கள் வாழ்க்கையில் உள்ள தேவைகள் எல்லாவற்றையும் சந்திப்பது அதிக நிச்சயம். ஆதலால் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் பிதாவாகிய தேவன் சர்வ வல்லமை உள்ள தேவன். அவர் எங்களை நேசிக்கிறார். அவர் எங்களை ஒருபோதும் மறக்க மாட்டார், கைவிட மாட்டார் என்பதை புரிந்து கொண்டு இயேசுவையே ஆணித்தரமாக கொண்டு, இயேசுவையே நம்பிக்கையாக கொண்டு, இயேசு காட்டிய வழியில் அனுதினமும் நடக்க வேணும். அப்பொழுது அவர் எங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். நித்திய ஜீவனை தருவார். இந்த உலகத்திலே நாங்கள் குறைபட்டு போவதில்லை. என்ன போராட்டங்கள் வந்தாலும், என்ன நெருக்கங்கள் வந்தாலும், எல்லா தீங்கு பொல்லாப்பிலும் இருந்து எங்களை விடுதலை செய்து தன்னுடைய நாமத்தை எங்களுக்கூடாக உங்களுக்கூடாக மகிமைப்படுத்துவார். ஆதலால் என் சகோதர சகோதரிகளே, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, தொடர்ந்து இருதயத்தை கழுத்தை கடினப்படுத்தாமல் மனம் திரும்பி இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். இயேசு சொன்னதின்படி உங்கள் வாழ்க்கையை மாற்றுங்கள். அதைத்தான் பிதாவாகிய தேவன் விரும்புகிறார். எல்லா மக்களிடத்திலும் அதைத்தான் விரும்புகிறார். என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை கைக்கொள்ளும்படிதான் எல்லாரையும் கேட்டுக்கொள்ளுகிறார். அதனால் அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அவரிலே நிலைத்து நில்லுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை அதிசயமாக பிரகாசிக்கும். அதிகாலையில் உதித்து மதியம் வரை பிரகாசிக்கிற சூரியனை போல அதிகமாக பிரகாசிக்கும். இது சத்தியம். சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள். சத்தியம் உங்கள் ஒவ்வொருவரையும் விடுதலையாக்கும். பிதாவாகிய தேவனே, இந்த வார்த்தையை கேட்கிற ஜனங்கள் மனக்கண்கள் திறக்கப்பட்டு நீர் ஒருவனே மெய் தேவன், உம்மாலே அல்லாமல் வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை, நீர்தான் ரட்சகர், இயேசுவை இந்த உலகத்தில் அனுப்பியிருக்கிறீர் என்பதை புரிந்து கொண்டு இயேசுவின் நாமத்தின் வழியிலே தினமும் நடந்து நித்திய ஈவனை பற்றி கொள்ள, உமக்கு பிரியமானதை செய்ய, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த ஏற்ற கிருபைகள் தந்து வழி நடத்தும். இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபம் கேட்டு நிற்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். மேலும் பல நற்செய்திகள் GNJ மியூசிக் யூடியூப் சேனலில் போடப்பட்டுள்ளது. நீங்களும் பாருங்கள், மற்றவர்களுக்கும் பகிருங்கள். பேஸ்புக்கில் ஜீசஸ் நியூஸ் டிவி என்ற பெயரில் ஆவிக்குரிய சத்தியங்கள் அனுதினமும் ஒளிபரப்பப்படுகின்றன. நீங்களும் பாருங்கள், மற்றவர்களுக்கும் பகிருங்கள். May God be with you. சத்தியத்தை அறியுங்கள். சத்தியம் உங்கள் ஒவ்வொருவரையும் விடுதலையாக்கும்.